தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இன்றைய செய்தியானது சோதோம் கோமுராவின் சில முக்கிய நிகழ்வுகள். சோதோம் மற்றும் கோமுரா நகரங்கள் பழைய பைபிளிலும் மற்றும் குரான்களிலும் குறிப்பிட்டுள்ள பாவம் நிறைந்த நகரங்களாகும். இந்த நகரங்கள் அவரின் துர்மார்க்கத்திற்கான கடவுள் கந்தகத்திலும் நெருப்பிலும் அழிக்கப்பட்டன. அவை கந்தகத்திலும் நெருப்பிலும் அழிக்கப்பட்ட நகரங்கள் என குறிப்பிடப்படுகின்றன. அழிவுக்கான காரணம்: நகரவாசிகள் பாவம் நிறைந்த வாழ்க்கை வாழ்ந்ததால் கடவுளால் அழிக்கப்பட்டனர். அழிவின் விதானம்: நகரங்கள் கந்தகம் மற்றும் நெருப்பு மூலம் அழிக்கப்பட்டன. சமகால முக்கியத்துவம்: இந்த நிகழ்வு பிற்காலத்தில் உள்ளவர்க்கு ஒரு எச்சரிக்கையாக கருதப்படுகிறது. பெயர்களின் பொருள்: சில விளக்கங்களின்படி சோதோம் என்றால் எரிக்கப்பட்ட என்று, கோமுரா என்றால் அழிக்கப்பட்ட மேடு என்று பொருள். சோதோம் மற்றும் கோமுரா என்பது பாவம் மற்றும் பெருமை, ஏழைகளுக்கு உதவ தவறியது, அந்நியர்களை கொள்ளையடித்தது மற்றும் விருந்தோம்பல் விதிமுறைகளை மீறியது போல பல பாவங்களுக்கு ஊறின் இச்சைகளை மட்டுமே நகரங்கள் அழித்ததற்கு காரணம் என்று கூறினாலும் இது பைபிளின் விரிவான போதனை அல்ல என்று பல அறிஞர்கள் வலியுறுத்துகின்றனர். இந்த நகரங்கள் அவர்களின் தீய செயல்களுக்கான கந்தகத்தாலும் நெருப்பாலும் அழிக்கப்பட்டன. ஆணவ மற்றும் பெருமை: சோதோம் மக்கள் ஆணவ மற்றும் பெருமையோடு இருந்தார். பாலிய வன்முறையும் பாவங்களின் ஒன்றாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜெபம். அன்பே உருவான இறைவா, இதோ இந்த வார்த்தைகளை கேட்கிற அனைத்து மக்கள் மேல் நீர் இரக்கமாயிரும். இந்த உலகத்தில் எந்த அழிவுக்கும் மக்கள்கள் ஈடாகாமல் அவர்களை நீர் பாதுகாத்தருளும். சோதோம் கோமுராவில் நடந்த விதிமுறைகளை அவர்கள் கண்டு அதன்படி நடக்காமல் கடவுளுடைய வழியில் நடப்பதற்கு நல்ல உள்ளங்களையும் அவர்களுக்கு அளித்தருளும். அன்பான இறைவா, சோதோம் கோமோராவை அழித்தது போல இப்போ இருக்கும் இந்த உலகத்தை நீர் அழிக்காமல் இருக்க நாங்கள் உம்மிடத்தில் இறைஞ்சி மன்றாடுகிறோம். உலகத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கும் பலவகையான பாவச் செயல்களுக்கு மக்கள் ஆளாகாமல் நீர் உருவாக்கிய அனைத்து மக்களையும் ஆத்துமாக்களையும் நீர் பாதுகாத்தருளும். ஒவ்வொரு மக்களையும் இந்த வேளையில் உங்களுடைய கரத்தில் ஒப்புக்கொடுக்கிறேன். அனைவரையும் நீர் பாதுகாத்து இரட்சியும் ஆண்டவரே. இதோ உங்களுடைய கருணை எங்கள் மேல் இருப்பதாக. ஆமேன்.